வாழிய செந்தமிழ் வாழியவே, அண்டம் உள்ளவரை வாழியவே. உதிரத்தில் விளைந்தது தமிழ் அல்லவோ, உந்தன் உயிரை சுமப்பது தமிழ் அல்லவோ. நான்கு சுவர்களுக்குள் முடங்கிக் கொண்டு நீ சாய்ந்து கிடப்பது அழகோ. அந்நிய மொழிகளை தமிழுக்கு ஆடை அணிவிப்பது அழகோ. கடல் தாண்டி சென்றாலும் நீ தமிழன், இந்த கண்டங்கள் மாறினாலும் நீ தமிழன். உடல் மண்ணுக்கு இறையென போனாலும் உயிர் காற்று என்றும் தமிழ் அல்லவோ. பெற்றவள் சிந்திய கண்ணீரும் அந்த பொன்னிற மண்ணின் புழுதியுமாய், கற்றவர் போற்றிய செந்தமிழை நீ கடைவீதி பொருளாக்கி விட்டாயோ. வேர்களை மறந்த மரமில்லை, அந்த வீரம் மறந்த இனமில்லை. கூறிய வாழ் என தமிழ் பேச நீ குனிந்த தலை நிமிர்ந்து வந்திடாயோ. தாயின் கருப்பையில் கேட்ட மொழி உனது, தாய்மண் உடுத்திய பட்டு துணி. வாயில் பிற மொழி வழிய விட்டு நீ வடித்தது தமிழ் என சொல்வாயோ. ஊர்கள் சிதைந்து முதிரம் சிந்தியும் நாம் உயிராய் வளர்த்தது தமிழ் அல்லவோ. 30 ஆண்டுகளாய் முள்வேலி, உந்தன் மூச்சு காற்றில் ஏழத்து தீ. செப்பனிடாத உன் செந்தமிழை நீ மறக்கலாமோ. குணமாய் நின்றால் குலைப்பார்கள், நீ கோபக்கனலாய் தமிழ் பேசவாராயோ. சங்கம் வளர்த்து சான்றோர் போற்றிய அந்த சந்த தமிழை பிறர் மொழி அறிப்பது தகுமோ. அங்கம் சிதைந்தும் அழியாது நின்ற எம்மாதி தமிழை மாற்றான் சிதைப்பது முறையோ. ஆங்கிலம் ஒரு புறம், தெலுங்கு மறுபுறம், இன்றிங்கு அமுதத்தேன் தமிழை அள்ளி குடிப்பது அரிதோ. மலையாளம் கன்னடம் வடமொழி யாவும் முந்தன் மடியில் பிறந்து மார்த்தட்டி நிற்பது அறியாயோ. இன்றவள் நீ இருக்க உன்னில் பிறந்து என்று இன்னொரு பெயரில் திராவிடம் என துடிப்பது முறையோ. சான்றுகள் சொல்லியும் சரித்திரம் தெரிந்தும் நீ சாய்ந்து கிடப்பது தமிழா உனக்கழகோ. வேர்களை இழந்தால் விழுதுகள் இல்லை உந்தன், வீரம் இழந்தால் விடுதலையும் இல்லை. ஊர் கூடி காப்போம் உலகத் தமிழை இனி, ஒரு துளி கலப்பும் இன்றி பேசுவோம் தமிழை. சங்கம் காத்த தமிழ் மொழி தன்னை பிறர் மொழி அறிப்பது தகுமோ. அந்த சந்தன காட்டில் அந்நிய கோடரி சாய்ந்து கிடப்பது அழகோ. உன்னில் பிறந்து உனகையும் அந்த திராவிடம் தின்றரு துடிப்பது முறையுள். தின்ன துடிப்பது தருமமோ, உந்தன் திருமுகம் சிதைப்பது முறையோ. தூய தமிழில் பேசிடவாராய் துணிந்த தமிழாய் நிமிராய் வாழிய செந்தமிழ் வாழியவே.